நான் உனக்காக என்ன வேணா செய்யறேன். ஆனா நான் என்ன செய்யணும் நீ சொல்லு. இப்ப சொன்ன பாத்தியா அது மேட்டர். சொல்ற என்ன செய்யணும்னு சொல்ற. காலையில எந்திரிச்ச உடனே என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? கல்யாணம் பண்ணிக்கலாம். வா இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம். வா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் நிக்கிற? வா கல்யாணம் பண்ணிக்கலாம். அதானே வேணும் உனக்கு? இல்லங்க. என்ன இல்ல நான் வந்து என்ன நான் வந்து அவனும் காசு திருப்பி கொடுத்துட்டு போவல. என் போனை திருப்பி வாங்கிட்டு நீ கொடுத்தது திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இந்த மாலதி மேல கை வச்சிருவியா? எங்க வை, எங்க வை வை வெயிடா. தாவா. ஆமாடா. வணக்கம் வணக்கம் வணக்கம். காலேஜோட இங்கதான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க போல் இருக்கு. Who are you man? What do you want? அப்படி கேள்றா வெள்ள குட்டி. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்காங்க எல்லாரும்? மாம், டாட், உன் சிஸ்டர் எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க.